உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரங்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன், இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113 www.katijanikah.com. இஸ்லாமியர்களுக்கு ஒரு நற்செய்தி. இனிதே உதயமானது இஸ்லாமிய சிந்தனைகள் நிறைந்த பிஸ்மி இஸ்லாமிய வானொலி. இதில் சிறந்த இஸ்லாமிய பயான்கள், இஸ்லாமிய வரலாறுகள், இஸ்லாமிய கேள்வி பதில்கள் என இன்னும் பல நிகழ்ச்சிகளை 24 மணி நேரமும் கேட்டு மகிழ இப்போதே டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இருந்து முற்றிலும் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். நான் 4000 கிளிகளுக்கு உணவளிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டை காலி பண்ணிட்டா அந்த கிளிகள் எங்கே போகும்? இவருக்கும் வீட்டுடைய உரிமையாளர்களுக்கும் என்ன பிரச்சனை? ஆனால் அவர் 10-12 வருஷமாக எங்களுக்கு வாடகை கொடுக்கறது கிடையாது. எனக்கோ 5 பெண் குழந்தைகள் இருக்குது. இந்த பறவை மனிதர் சேகர்ன்னு சொல்லக்கூடிய இந்த நபருக்கு இதே ராயப்பேட்டையிலேயே சொந்தமாக இடம் இருக்குது. ஷிபிலி வாய்ஸ் பார்வையாளர்களுக்கு வாழ்த்துக்கள். நம்ம கூகுள் மேப்பில் பறவை மனிதர் சேகர் அப்படின்னு போட்டோம்னா சென்னை ராயப்பேட்டையில் உள்ள ஒரு பகுதியை காமிக்கும். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு நபர். அந்த நபருடைய வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு? அவர் குடியிருக்கக்கூடிய அந்த வீட்டை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டுடைய உரிமையாளர்கள் வழக்கு போட்டிருக்காங்க. சேகர் என்ன சொல்கிறார், அதே மாதிரி அதனுடைய ஓனர் என்ன சொல்கிறாங்க, இதற்கு மத்தியில் இருக்கக்கூடிய நியாயம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தேர்வு பண்ணிக்கிறீங்க. அப்போ தான் நான் எப்போயெல்லாம் வீடியோ போகிறேனோ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக சேரும். பறவை மனிதர் சேகர். பறவை மனிதர் அப்படின்னு இவருக்கு பேர் வந்துச்சு? ஏறத்தாழ ஒரு 22 வருடமாக சென்னை ராயப்பேட்டையில் உள்ள ஒரு மாடியில் காலையில் ஒரு வேளையும் மாலையில் ஒரு வேளையும் கிளிகளுக்கும் அங்கு வரக்கூடிய புறாக்களுக்கும் அவர் உணவு வைக்கிறார். இதனுடைய விளைவாக தான் ஊடகங்களின் வாயிலாக அவர் அறியப்பட்டு பறவை மனிதர் என்று ஒரு பெயர் அவருக்கு வந்திருக்கு. இவருக்கும் வீட்டுடைய உரிமையாளர்களுக்கும் என்ன பிரச்சனை? இவர் கிட்டத்தட்ட அந்த வீட்டுக்கு 30 வருடங்களுக்கு மேலாக வந்திருக்கிறார். அப்போ அவர் சேகர் என்ன சொல்கிறாருன்னா, நான் 1600 ரூபா வாடகை கொடுத்தேன், இப்போ 2400 ரூபா நான் வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். 2010 வீட்டுடைய உரிமையாளர் என்னை காலி பண்ண சொல்லி வழக்கு தொடர்ந்துருக்காங்க. நான் 4000 கிளிகளுக்கு உணவளிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டை காலி பண்ணிட்டா அந்த கிளிகள் எங்கே போகும் அப்படின்ட்டு ஒரு மனிதாபிமானத்தை வெளிப்படுத்தி ஒரு நியாயத்தை ஊடகங்களின் வாயிலாக கேட்குறார். சரி, நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே இவர் இந்த வீட்டை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க உத்தரவு போட்டிருக்காங்க. பறவை மனிதர் சேகருடைய தரப்பில் மேல்முறையீடு செஞ்சுருக்கிறாங்க. வீட்டுடைய உரிமையாளர் தரப்பு என்ன சொல்கிறாங்க? வீட்டுடைய உரிமையாளர் இந்திராணி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அவர் 30 வருடத்துக்கு முன்னால் வந்தார். கிட்டத்தட்ட அவர் குடியிருக்கக்கூடிய இடம் 1500 ஸ்கொயர் ஃபீட்டு. 2-3 முறை நாங்கள் வாடகையை அதிகரிக்கிறதுக்காக அவர்கிட்ட நாங்கள் முறையிட்டோம். அதற்கு அவர் சம்மதம் தெரிவிக்கலை. வாடகையும் ஒழுங்காக கொடுக்கலை. ஆனால் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் கிளிகளுக்கு நான் உணவு வைக்கிறேன்னு சொன்னார். நாங்கள் கிளிகளுக்கெல்லாம் எதிரானவங்க கிடையாது, தாராளமாக உணவு வச்சுக்கிறோங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அவர் 10-12 வருஷமாக எங்களுக்கு வாடகை கொடுக்கறது கிடையாது. எனக்கோ 5 பெண் குழந்தைகள் இருக்குது. இந்த வழக்கு தொடுத்ததனுடைய காரணமாக மன உளைச்சலுக்கு ஆளாகி என்னுடைய கணவர் இறந்து போயிட்டார். இந்த ஒரு சொத்தை வச்சு தான் நாங்கள் எங்களுடைய மகள்களுக்கெல்லாம் நான் பங்கு பிரிக்க வேண்டிய ஒரு சூழல், ஒரு நிர்கதியான சூழலில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க ஓனர் தரப்பு சொல்கிறாங்க. அதோடு சேர்த்து அவங்க ஓனர் இந்திராணி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இந்த பறவை மனிதர் சேகர்ன்னு சொல்லக்கூடிய இந்த நபருக்கு இதே ராயப்பேட்டையிலேயே சொந்தமாக இடம் இருக்குது.
அவர் அந்த இடத்த பயன்படுத்தி கிளிகளுக்கு வந்து உணவு கொடுக்கலாம் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் அவங்க வந்து வைக்கிறாங்க. கிளிகள் வாழ்வது முக்கியம்னு நினைக்கக்கூடிய இவர், நான் 5 பெண் குழந்தைகளோடு இந்த நிர்கதியாக இந்த சொத்தை நம்பி நான் நிற்கிறேனே, என்னுடைய குடும்பத்துடைய வாழ்வாதாரத்தை அவர் சிந்தித்து பார்த்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவங்க வந்து வைக்கிறாங்க. இந்த வீடியோவின் வாயிலாக பறவை மனிதர் என்று சொல்லக்கூடிய அந்த சேகருக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னு கேட்டால், சட்டமும் நீதியும் என்ன சொல்லும்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் எத்தனை மேல்முறையீடு செய்தாலும் சரிதான், கிளிகளை நீங்கள் காரணம் காட்டினாலும் சரிதான், இல்லை எத்தனை வருடங்கள் நீங்கள் இழுத்து கொண்டு போனாலும் சரிதான், ஆனால் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் உங்களை காலி பண்ண தான் உத்தரவு பிறப்பிக்கும். அந்த வீட்டுடைய உரிமையாளர்களுக்கு தான் அந்த சொத்து வந்து உடைமையாகும். ஒருபோதும் நீங்கள் அங்கே குடியிருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த சொத்து உடைமையாகாது. கிளிகளை பொறுத்த வரைக்கும் இந்த பறந்து விரிந்த இந்த உலகத்தில் அவைகளுக்கான உணவுகளை வந்து தேடிக்கொள்ளும். நம்ம அந்த வீட்டுடைய உரிமையாளர் இந்திராணி அவங்க சொல்கிறது போல், கிளிகளுடைய வாழ்வியலை பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த குடும்பத்துடைய உணர்வை நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி சென்னை ராயப்பேட்டைன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு இதய பகுதி சென்னை. அங்கே 1500 சதுர அடி கொண்ட ஒரு இடத்துக்கு உங்களுடைய வாயிலேயே நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் வந்து 2400 வாடகை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் அவங்க 10 வருஷமாக வாடகையே கொடுக்கல, 10-12 வருஷமாக வாடகையே கொடுக்கலன்னு உரிமையாளர் தரப்பு சொல்கிறாங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட் கொண்ட ஒரு இடத்துக்கு அந்த ராயப்பேட்டை பகுதிகளில் நம்ம எவ்வளவு வாடகை கொடுப்போம்? ரொம்ப குறைச்சி போடுங்க, ஒரு 20,000 மினிமம். ஆனால் உங்களுடைய கூற்று பிரகாரமே நீங்கள் 2400 நான் வாடகை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. பறவை இனங்களுடைய இயல்பானது தன்னுடைய உணவை தானாக அது தேடி பெற்றுக்கொள்ளும். நம்ம வச்சா அது நம்மகிட்ட வந்து சாப்பிடும், நம்ம வைக்கலையா அது எங்கே கிடைக்குதோ அங்கே போய் அது தன்னுடைய பசியை ஆற்றிக்கொள்ளும். இதை காரணம் காட்டி உங்களை நம்பி ஒப்படைத்த அந்த குடும்பத்திற்கு நாம் துரோகம் செய்வது ஒருபோதும் நீதியாகாது. மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.